சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் ஒரு 1/2 கிலோ எடுத்துருக்கேன். ரொம்ப கம்மியான குழம்பா நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். கடலை ஒரு 2 ஸ்பூனு, சோம்பு ஒரு 1 ஸ்பூனு, 2 லவங்கம், 1 பட்டை, கொஞ்சம் கசகசா ஒரு 1/2 ஸ்பூனு, தேங்காய் இந்த அளவுக்கு, 1 தக்காளி, 1 வெங்காயம், 1 கொத்து கறிவேப்பிலை, பூண்டு 10லேருந்து 15 பல்லு, இஞ்சி இந்த அளவுக்கு, கொத்தமல்லி இது. இஞ்சியும் பூண்டையும் இஞ்சியும் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த பொருளை தனியாக நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தனித்தனியாக அரைச்சிட்டு சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூனு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஜீரகமும் கடுகும் ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா கடுகு வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. இப்போ கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இஞ்சி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சிருக்கிற க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சிக்கன் நல்லா வதங்குறதுக்கு நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூனு உப்பு போட்டுருக்கிறேன். நீங்கள் நல்லா அப்போ தான் போட்டிங்கன்னா நல்லா சிக்கன் சீக்கிரமாக வதங்கும். சிக்கன் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியே போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். சிக்கனை நான் ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கினேன். நல்லா வதக்கின பிறகு இந்த அளவுக்கு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் தக்காளி போட்டுங்க. தக்காளியும் நல்லா வதக்கி சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம சில்லி பவுடர் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் நான் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4லேருந்து 1/2 ஸ்பூன் போட்டுங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் அதுக்கப்புறம் சில்லி பவுட்ரு போட்டோம். இது நல்லா நம்ம வதக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். இந்த பேஸ்ட்டில் என்னென்ன இருக்குது ஆல்ரெடி நான் காமிச்சிட்டு இல்லைங்களா. தேங்காய், கடலை, சோம்பு, 1 ஸ்பூனு கசகசா, 2 பட்டை, 1 லவங்கம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை அதில் ஊற்றிக்கலாம். சிக்கன் குழம்புல இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. அரைச்ச பேஸ்ட்டை நான் இதில் நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததும் மூடிட்டு 4லேருந்து 6 விசில் வரைக்கும் விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் கொத்தமல்லியே தூவிக்கலாம் மேலே. இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ மேலே நம்ம கொத்தமல்லி தூவிட்டு குக்கர் போட்டு மூடிடலாம். குக்கர் மூடி போட்டு உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும்னா நீங்கள் தேங்காய், கடலை, பட்டை, லவங்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிங்க. நான் கொஞ்சமாக வைக்கணுன்றதுக்காக நான் 2, 3 அந்த மாதிரி ரேஞ்சில் நான் எடுத்துட்டேன். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. நம்ம மூடிடலாம். மூடிட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் வரைக்கும் நம்ம விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கனை வேக வச்சு ஒரு 6 விசில் விட்டுட்டேன். இப்போ விசில் போயிடுச்சு, ப்ரெஷர் போயிடுச்சு. நம்ம சிக்கனை திறந்து பார்க்கலாம். சிக்கன் குழம்பு தயாராகிடுச்சிங்க. இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சுவையான சிக்கன் குழம்பு ரெடி.